ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் ட்வின் மாம் தமிழ். ஸோ இன்றைக்கி நம்ம ட்வின் மாம் தமிழில் வந்து என்னோட மார்னிங் ரொட்டீன் நான் வந்து எப்போயுமே கவுண்டர் டாப் க்ளீனிங், ஷெல்ஃப் க்ளீனிங் அந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு நான் வந்து போடுவேன். ஸோ இன்றைக்கி நான் காலையிலே வந்து சாப்பாடெலாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். ஸோ பால்லாம் காய்ச்சியாச்சு, சாதம் ஆக்கியாச்சு, ரசம் வச்சாச்சு, அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் ஃப்ரை, அப்புறம் பன்னீர் ஃப்ரை எல்லாமே பண்ணிட்டேன். வேலை முடிஞ்சிச்சு. டிஃபன் பாக்ஸும் நான் பேக் பண்ணிட்டேன். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து நான் என்ன டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணியிருக்கேன்னு காட்டுறேன். காலிஃப்ளவர் ஃப்ரை, இது வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா லெமன் ரைஸ். ஸோ லெமன் ரைஸ் வச்சு காலிஃப்ளவர் வந்து பேக் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இதுதான். இது போக வந்து பார்த்திங்கன்னா ரசம் சாதம் இருக்குது, அதுக்கப்புறம் பன்னீர் டிக்கா இருக்குது. ஸோ இது வந்து என் பையனுக்கு. ஸோ அவருக்கு என்னென்ன செஞ்சுருக்கேன் அப்படின்றத அதையும் உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். ஸோ டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வந்து டைம் இருந்தால் தாங்க காட்ட முடியும். ஸோ இன்றைக்கி டைம் இருக்குன்றாலும் உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கே காலிஃப்ளவர் ஃப்ரை, இது வந்து ரசம் சாதம் வச்சுருக்கேன். இங்கே வந்து லெமன் ரைஸ், பன்னீர் ஃப்ரை வந்து நான் வச்சுருக்கேன். இது வந்து ஹோம்மேட் பன்னீர். ஸோ நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரை பண்ணி வச்சாச்சு. ஸோ காலையில் ஒர்க்கும் முடிஞ்சு, மத்தியானம் ஒர்க்கும் முடிஞ்சு. ஸோ காலைல வந்து பார்த்திங்கன்னா லெமன் ரைஸே சாப்பிட்டுட்டு குழந்தைங்க கிளம்பிட்டாங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி டிஃபனும் அதுக்கப்புறம் லஞ்சும் நான் ரெடி பண்ணது. ஸோ இன்றைக்கி வந்து நான் இப்போ உங்களுக்கு அந்த பிளேஸ் காட்டிகிட்ருக்கேன். பார்த்திங்கன்னா இது வந்து கவுண்டர் டாப் கிடையாது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைனிங் ஏரியா மாதிரி, கிச்சனுக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கிட்டு வந்து டைனிங் ரூமுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு ஒர்க் ஸ்பேஸ் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு டேபிள். ஸோ இது வந்து நாங்கள் டைனிங் டேபிள் மாதிரியும் யூட்டிலைஸ் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி ஒர்க் ஏரியா மாதிரியும் யூட்டிலைஸ் பண்ணிக்குவேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் டிக்கா ஒரு செட்டு வந்து பொரிச்சாச்சு. அடுத்த செட்டு வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. சாதம் இருக்குது, ரசம் இருக்குது, எல்லாமே வந்து வேலை முடிஞ்சிருச்சு. ஸோ கவுண்டர் டாப் வந்து ஓரளவு நீட்டாக இருக்கா, பட் கிளம்ஸியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் வந்து எடுத்து வச்சுட்ருக்கேன். மிக்சரும் பிஸ்கெட்ஸும் தான் பிள்ளைங்களுக்கு. ஸோ சிம்பிளாக வந்து ஸ்நாக்ஸும் ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து என்னென்னா இந்த ஏரியாவை வந்து நான் க்ளீன் பண்ண போகிறேன். அதாவது இப்போ ஒர்க் ஸ்பேஸாக நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பார்த்திங்களா, இது வந்து நீட்டாக இருந்துச்சு அப்படின்னா பிள்ளைங்களை டைனிங் டேபிள் மாதிரி இங்கேயே உட்கார வச்சு நான் சாப்பிட வச்சுருவேன். இதில் கிளம்ஸியாக நிறையா இருக்குது பாருங்கள். எனக்கு வந்து சப்பாத்தி போடுறதுக்காக மாவு வந்து பிணைஞ்சு வச்சுருக்கேன். ஸோ பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு நான் லெமன் ரைஸ் சாப்பிட போகிறது கிடையாது, எனக்கு சப்பாத்தி வந்து வச்சுருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற திங்ஸ் எல்லாமே எடுத்து அந்தந்த இடத்துல வச்சுட்டேன். குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. ஸோ இப்போ தான் நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், அதாவது ஒதுங்க வச்சுக்கிட்டு இருக்கேன். இங்கே வந்து இந்த ஸ்பேஸை ஃபுல்லாக நம்ம தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்க திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து கழுவி தொடச்சி நீட்டாக அந்த ஏரியா வச்சுக்கிட்டோம். ஏன் பார்த்திங்கன்னா டஸ்ட்டு வந்து ஓரத்துலலாம் டஸ்ட்டாக இருக்குது. அதனால் இங்கே வந்து இது வந்து டஸ்ட் இல்லைங்க, மாவு பிணைஞ்ச அந்த மாவு தான், சப்பாத்தி மாவு பிணைஞ்சேன். ஸோ அதுதான். ஸோ டஸ்ட்டெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துடலாம். ஏன்னா நான் வந்து கீழே தள்ளி விட முடியாது, வீடை கீழெல்லாம் கூட்டிட்டேன் அப்படின்றனால அப்படியே இதை வந்து நம்ம கார்னரில் குமிச்சு அப்படியே அள்ளிட்டு அதுக்கப்புறம் இதை ஃபுல்லாக நம்ம தொடச்சி எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் வந்து ஓவரால் லுக், ஃபினிஷிங் லுக் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ இந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக இருந்துச்சு அப்படின்னா சட்டன் நீங்கள் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம், இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபுல்லாக இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா கிச்சனும் வந்து கிளம்ஸியாக இருக்கும், டைனிங் ரூமும் கிளம்ஸியாக தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாண்ட் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். ப்ளஸ் அதில் வந்து அந்த கப்பும் தனியாக வாங்கி நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஸ்பூன் ஸ்டாண்ட் அப்படியே வாங்கினது தாங்க, பட் அந்த கப் ஸ்டாண்ட் வந்து நான் அப்படியே வாங்கலை, கப்ஸ் தனியாக வாங்கினது, ஸ்டாண்ட் தனியாக வாங்கினது நான் அப்படியே செட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருந்தால் நல்லாயிருக்கும்னு. ஸோ இந்த கார்னர்லாம் தூசி அடைஞ்சிருந்துச்சுங்க. ஸோ அதெல்லாம் தொடச்சாச்சு. இந்த ஸ்பூன் கப்லாம் நம்ம அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி, ஸோ தூசியாக இருக்க வேணாமே அதையெல்லாம் கழுவி எடுத்து அப்படியே வச்சாச்சு. ஸோ பிள்ளைங்க வந்து டக்குன்னு தண்ணி குடிக்கிறதுக்கோ இல்லைனா நம்ம டீ குடிக்கிறதுக்கோ டக்குன்னு இந்த கப் எடுத்துக்கலாம், ஸ்பூன் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றனால இதை கழுவி நீட்டாக வச்சாச்சு. ஸோ இந்த ஸ்பேஸ் இப்படி நீட்டாக பார்க்குறதுக்கு நல்லா ஒரு லுக் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஜஸ்ட்டு ஃபுல்லாமே செவர் வந்துருந்துச்சு வச்சுக்கோங்களேன். கிச்சனும் குட்டியாக தெரிஞ்சிருக்கும், டைனிங் ரூமும் செப்பரேட் ரூமாக தெரிஞ்சிருக்கும். பட் இந்த மாதிரி ஒரு யூட்டிலைஸ் ஏரியா மாதிரி போட்டிருக்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ சின்ன ஐடியா தான். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஸ்பேஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பை ஃப்ரெண்ட்ஸ்.